ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி இன்று காலை எலக்ட்ரிக் ரயில் புறப்பட்டது. காலை 9:15 மணி அளவில் பெரம்பூர் லோக்கோ ரயில்வே ஸ்டேஷன் வந்தது. அப்போது பச்சையப்பன் கல்லூரி, மாநில கல்லூரி மாணவர்கள் இடையே பயங்கர மோதல் வெடித்தது. மாநில கல்லூரி மாணவர்கள் அவசரமாக கீழே இறங்கினர். பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பயணம் செய்த ரயில் பெட்டி மீது சரமாரியாக கற்களை வீசினர். பதிலுக்கு அவர்களும் கீழே இறங்கி கற்களை எடுத்து வீச துவங்கினர். ரயில்வே ஸ்டேஷன் போர்க்களம் போல காட்சியளித்தது. ரயில் புறப்பட்ட பிறகும் ரயில் மீது சரமாரியாக கற்களை வீசினர். மற்ற பெட்டிகளில் இருந்த பயணிகள் அலறி எடுத்து ரயில் பெட்டி கதவுகளை மூடினர். ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த சிசிடிவி கேமரா மற்றும் செல்போனில் எடுத்த வீடியோ காட்சிகளை வைத்து மாணவர்களை போலீசார் அடையாளம் கண்டு வருகின்றனர்.